ஹாய் செல்லகுட்டீஸ், இன்னைக்கு இந்த ஜாமாவுடைய நெக்ஸ்ட் பாட்டை பார்க்கலாம். இது ஒரு ஃபிளாஷ்பேக் சீன்ல இருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது. ஹீரோடைய அப்பா ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் கம்பெனியில் ஒர்க் பண்ணிட்டு இருந்திருப்பாரு. ஆனால் அங்கே இருக்கிற ஒர்க்கர்ஸ் எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா போனஸும் கொடுக்காம சேலரியும் கொடுக்காம 3-4 மாசமா இருந்ததுனால ஒர்க்கர்ஸ் எல்லாருமே ரொம்பவும் வந்துட்டு டென்ஷன்ல இருக்காங்க. வீட்டில் குழந்தை குட்டிக்கெல்லாம் எப்படி சோறு போடுறதுன்னு தெரியாம எல்லாரும் வந்துட்டு பதட்டப்பட்டு இருக்க ஹீரோடைய அப்பா தான் எல்லார்கிட்ட இன்னும் சைன் வாங்கிட்டு போர்ட் மெம்பர்ஸ் கிட்ட பேசுறேன்னு சொல்லிட்டு போயிருப்பாரு. இப்போ ஆக்சுவலி வந்துட்டு அந்த கம்பெனி வேற யாரும் கிடையாது, நம்ம ஹீரோயினுடைய அப்பா கம்பெனி தான். ஹீரோயினுடைய அப்பா போனஸ் கொடுக்கலனாலும் பரவாயில்ல, நம்ம சேலரி ஒர்க்கர்ஸ் எல்லாருக்குமே கொடுக்கலான்னு சொல்றாங்க. ஆனா ஹீரோயினுடைய அம்மா இல்ல, இப்போதைக்கு வந்துட்டு கம்பெனியோட நிலைமை சரியில்லை, அதனால சேலரியும் கிடையாது போனஸும் கிடையாதுன்னு சொல்லிடுறாங்க. மற்ற போர்ட் மெம்பர்ஸ் எல்லாருமே ஹீரோயினுடைய அதாவது அம்மா பேச்சை தான் கேட்டுட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் நம்ம ஹீரோவுடைய அம்மா அவங்க என்ன பண்றாங்க, வீட்டுல யார் எப்படி போனா நமக்கு என்னன்னு சொல்லிட்டு எப்பயுமே டெய்லியுமே வந்து பாத்தீங்கன்னா பாருக்கு கிளம்பி போயிடுவாங்க போல இருக்கு. ஹீரோவுடைய அப்பா இந்த மாதிரிலாம் பண்ணாதமா, எனக்கு வந்துட்டு சேலரியே வரல, ஆனா நீ எப்ப பாரு இருக்கிற காசை வச்சு இந்த மாதிரி பாருக்கு போயிட்டு இருக்கேன்னு சொல்ல அவங்க அதெல்லாம் காதுல வாங்காம போயிட்டாங்க. வீட்டுல சமைக்க கூட இல்ல போல இருக்கு. ஹீரோவுடைய அப்பா தான் வாங்கிட்டு வந்த ஸ்நாக்ஸ் எல்லாம் நம்ம ஹீரோ கொடுக்குறாரு. அடுத்த நாள் ஹீரோவுடைய அப்பா வேலைக்கு போனா அவரை வேலையை விட்டு தூக்கிடுறாங்க. வேலையை விட்டு தூக்குனதுக்கு அப்புறமா எப்படி இருந்தாலும் கூட நம்ம இருக்கிறதுன்னு சொல்லிட்டு இவங்க வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோவை விட்டுட்டு கிளம்பிடுறாங்க. அதாவது அவங்க வேற ஒருத்தவங்கள லவ் பண்ணி இருந்திருப்பாங்க, வெறும் ரொம்ப ரிச்சான பர்சன், அந்த அஃபேர் கூட கிளம்பி அவங்க போயிட. அதுக்கப்புறமா நம்ம ஹீரோவுடைய வாழ்க்கை ஸ்கூலுக்கு போறது வருது, அதுக்கப்புறமா வீட்டு வேலை பார்க்கறது சமைக்கிறது இப்படியே போயிட்டு இருக்க. ஹீரோவுடைய அப்பாவும் குடிக்க ஆரம்பிச்சிடுறாரு. ஏன்னா நம்ம ஹீரோக்கு அவங்க அப்பாவுடைய நிலைமையை பத்தி புரியுது. ஏன்னா வந்துட்டு அவங்களோட ஒய்ஃப் விட்டுட்டு போயிட்டாங்க, பிள்ளைய கூட பாத்துக்க முடியலையேன்னு அவரு குடிச்சு ஒரு நாள் வந்து பாத்தீங்கன்னா பனியிலே வெளியே உட்காந்துக்கிட்டே நான் அந்த இடத்துலயே வந்துட்டு இறந்தும் போயிட்டாரு. அதாவது உடம்பெல்லாம் விரைச்சு போயிட்டு இறந்து போயிட்டாரு போல இருக்கு. இந்த பிளாஷ்பேக் சீன்லாம் நம்ம ஹீரோ யோசிச்சு பார்த்துட்டு இருக்கோம். இதுதான் நம்ம ஹீரோவுடைய பிளாஷ்பேக் சீன் போல இருக்கு. அப்படியே சீனை கட் பண்ணா ஒரு அபார்ட்மெண்ட்ல வந்து பாத்தீங்கன்னா அந்த தேனிங்க எல்லாம் கூடு கட்டி இருக்குன்னு சொல்லிட்டு ஹீரோவும் ஹீரோவுடைய கொலீக்ஸும் அந்த தேனிங்க கூடு கட்டி இருக்க இடத்த போயிட்டு அதை ரிமூவ் பண்ணலான்னு போறாங்க. கொலீக்ஸ்லாம் அதை ரிமூவ் பண்ணிட்டாங்க. ஆனா வந்து பாத்தீங்கன்னா ஒரு 2-3 தேனி நம்ம ஹீரோவை கடிச்சிடுது. அதுவும் எந்த இடத்துல சொல்ல முடியாத இடத்துல பட்டக்ஸ்ல கடிச்சிடுது. ஹீரோயின் தான் வராங்க ட்ரீட்மெண்ட் பாக்கிறதுக்கு. இப்ப நம்ம ஹீரோயின் எந்த இடத்துல கடிச்சதுன்னு சொல்ல ஹீரோ சொல்லவே மாட்டேன்றான். ஹீரோயின் நீ எங்க கடிச்சிருக்குன்னு சொன்னாதானே என்னால ட்ரீட்மெண்ட் பண்ண முடியும்னு சொல்ல மேல் டாக்டர்ஸ் எல்லாம் யாருமே இல்லையான்னு கேட்க ஹீரோயின் உடனே கூட இருக்க நர்ஸுங்க எல்லாருமே வெளியே போக சொல்லிட்டு இப்ப சொல்லி எங்க கடிச்சிருக்குன்னு சொல்ல ஹீரோ பட்டக்ஸ்லன்னு சொல்ல உடனே நம்ம ஹீரோயின் நான் மாதிரி வந்துட்டு என்னுடைய ஜாபை தான் பார்த்துட்டு இருக்கேன், எனக்கு வந்துட்டு மேல் ஃபீமேல் அதெல்லாம் வந்துட்டு தெரியாது என்னுடைய ஜாப்ல, அதனால நீ ஒன்றும் கவலைப்படாதுன்னு சொல்லிட்டு சொல்ல ஹீரோவும் ரொம்ப கஷ்டப்பட்டு வந்துட்டு பாத்தீங்கன்னா பேண்ட்டை ரிமூவ் பண்ண நம்ம ஹீரோயின் வந்துட்டு பாத்தீங்கன்னா அப்படியே வந்துட்டு ஹீரோக்கான அந்த கொடுக்கெல்லாம் எடுத்து விட்டுட்டு போறாங்க அந்த தேனியோடையுன்னு. ஹீரோவும் அசிங்கமா போச்சு குமார்ன்ற மாதிரி வெளியே வந்துடுறான் குடுகுடுன்னு ஹீரோயின் வரதுக்கு முன்னாடி. ஆனா ஹீரோயினுடைய அண்ணன் ஹாஸ்பிட்டலுக்கு வெளியே இருந்துகிட்டு நம்ம ஹீரோவை பார்த்துக்கிட்டு நீ இதுக்கப்புறம் வந்துட்டு ஹீரோயின் முன்னாடி சுத்துறது நிப்பாட்டு, உன்னுடைய லவ் என்னைக்குமே எங்க வீட்டுல எடுத்துக்க மாட்டாங்கன்னு சொல்ல ஹீரோ இங்க பாரு அவளை வந்துட்டு நீங்க டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கீங்க பாசன்ற பேர்ல, அதுவும் இல்லாம நீ ஹீரோயினுடைய ஒரிஜினல் அண்ணெல்லாம் ஒன்றும் கிடையாது, இந்த மாதிரி ஹீரோயினை நீங்க அடாப்ட் தான் பண்ணிருக்கீங்க, சோ அதனால நீ ஒன்றும் இந்த விஷயத்த சொல்லணும்னு அவசியம் இல்லைன்னு சொல்லிட்டு ஹீரோ ஹீரோயினுடைய அண்ணனை பிடிச்சி திட்டி விட்டுட்டு அங்க இருந்து கிளம்பிட. இப்ப அடுத்த நாள் ஹீரோயினோட அண்ணன் யானுடைய பர்த்டே போல இருக்கு. குடும்பமா உட்காந்து எல்லாரும் வந்துட்டு பாத்தீங்கன்னா சாப்பிட்டுட்டு இருக்க. ஹீரோயின் அவங்க அண்ணனுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு பட்டர்ஃபிளை மாதிரி ஒன்று கிஃப்ட் பண்றாங்க. அந்த பட்டர்ஃபிளை இப்ப பார்த்துட்டு இப்ப ஹீரோடைய அதாவது ஹீரோயினோட அண்ணன் சொல்றான் இந்த பட்டர்ஃபிளை மாதிரி தான் நம்ம வாழ்க்கையும், நம்மளுடைய வாழ்க்கை அழகா மாறுறதுக்காக தான் அம்மா நம்மள வந்துட்டு ரொம்ப ஸ்ட்ரிக்டா நடத்துறாங்க, அதுக்காக வந்துட்டு அம்மாவுக்கு நம்ம மேல பாசம் இல்லைலாம் ஒன்றும் கிடையாது, வாழ்க்கையில நம்ம ஒரு நல்ல நிலைமைக்கு வரணும் தான் அவங்க இந்த மாதிரிலாம் பண்றாங்க, இந்த மாதிரி நீ என் கூட இருக்கிறப்போ இந்த மாதிரி வந்துட்டு என் கூட நீயுமே இருக்கன்ற எனக்கு ஒரு தைரியம் இருக்கும், அது மாதிரி வந்துட்டு ஹீரோ வந்துட்டு உனக்கு லாய்க் கிடையாது, நீ ஹீரோ விட்டுருன்னு சொல்ல ஹீரோயின் அதை வந்துட்டு நீ சொல்லாத, நீ என்னுடைய டிசிஷன்ல நீ வந்துட்டு நடுவில் வராதன்னு சொல்ல ஹீரோயின் உன்னோட பர்த்டே என்னைக்குமா சண்டை போடணும் விடுன்னு சொல்ல. ஆனா ஹீரோயினுடைய அண்ணன் வந்துட்டு நீ ஹீரோக்காக இந்த வீட்டை விடுவ, ஆனா நீ எனக்காக இந்த வீட்டை விட மாட்டியான்னு சொல்ல ஹீரோயின் கோவப்படுறாங்க. என்னன்னு பார்த்தா நம்ம ஹீரோயினுடைய அண்ணன் என்னதான் இருந்தாலும் ஹீரோயின் அடாப்டட் கிட் தானே, சோ ஹீரோயின் மேல அவனுக்கு லவ் போல இருக்கு. ஹீரோயின் என்ன சொல்றாங்க, ஹீரோ வந்துட்டு ஃபர்ஸ்டோடைய ஹீரோடைய முதல் நிலைமை தான் சரியில்லை, ஆனா இப்போ வந்துட்டு ஒரு ஃபயர் டிபார்ட்மெண்ட்ல சீஃபா ஹீரோ ஒர்க் பண்ணா, கண்டிப்பா அப்பா அம்மா கிட்ட சொல்லி நான் வந்துட்டு சமாதானப்படுத்திடுவேன், ஹீரோவை தான் நான் கல்யாணம் பண்ணுவேன்னு சொல்ல கண்டிப்பா இதுக்கு நான் விட மாட்டேன்னு அண்ணக்காரன் சொல்றான். சோ ஆக்சுவலி வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோயினா இந்த அண்ணக்காரன் வந்து பாத்தீங்கன்னா சின்ன வயசுல இருந்தே ரொம்ப லவ் பண்ணிட்டு இருந்திருப்பான் போல இருக்கு. இவங்க 2 பேருடைய கனெக்ஷன் நம்ம ஹீரோயினுடைய அம்மாவுக்கு தெரிஞ்சிருக்கும். அதனால வந்து பாத்தீங்கன்னா ஹீரோயின் கிட்ட உன்னோட சர்நேம் நம்ம மாத்திடலாம், எங்க ஃபேமிலியோட சர்நேம் நாங்க உங்களுக்கு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்ல ஹீரோயின் ஒத்துக்க மாட்டேன்றாங்க. ஹீரோயினோட அண்ணனும் ஒத்துக்க மாட்டேன்றான். ஆனா வந்துட்டு ஹீரோயினோட அம்மா நீ எங்க ஃபேமிலியோட சர்நேம் இருந்தாதான்பா நீ எங்க ஃபேமிலியோட பொண்ணுன்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா அப்புறம் உன்னை எங்களுடைய டாக்டர் இன்லான்னு சொல்லுவாங்கம்மான்னு சொல்ல ஹீரோயினும் அப்ப கண்டிப்பா வந்துட்டு நம்ம ஃபேமிலியோட சர்நேமே நான் எடுத்துக்கிறேன்னு சொல்லிட்டு ஹீரோயின் அவங்க சர்நேமை மாத்தி இருப்பாங்க. ஆனா இது பிடிக்காத ஹீரோயினோட அண்ணன் அவங்க அம்மா கிட்ட போய் சண்டை போடுறான். இங்க பாரு நீ ஹீரோயின் நினைச்சு ஃபீலிங்ல இருக்கன்னு எனக்கு நல்லாவே தெரியுது, உனக்கு ஹீரோயின் வெறும் தங்கச்சி மட்டும் தான், மத்தபடி நீ வேற எதை மாதிரி ஏதாவது நினைச்ச அப்படின்னா ஹீரோயினை நான் அப்ராட் அனுப்பிச்சிடுவேன் அப்படின்னு
அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினுடைய அம்மா வந்துட்டு ஹீரோயினோட அண்ணன் கிட்ட சொல்ல இது எல்லாத்தையுமே இவன் பிளாஷ்பேக்ல யோசிச்சு பார்த்துக்கிட்டே கசனுடைய பாருக்கு வந்து நல்லா குடிச்சு விட்டுருக்கான். அப்போ வந்துட்டு அந்த வெயிட்டர் பொண்ணு இருக்கா இல்லையா, அந்த வெயிட்டர் பொண்ணும் கூட அந்த வெயிட்டருடைய பொண்ணு ஃப்ரெண்டும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு டேபிளுக்கு சர்வ் பண்ணிட்டு இருக்காங்க ட்ரிங்க்ஸ். அப்போ வந்துட்டு அங்க இருக்க ஒரு 4 ஆம்பளைங்க இந்த 2 பேர்கிட்டயுமே வந்துட்டு கலாட்டா பண்ணிட்டு இருக்க. இதை பார்த்து ஆல்ரெடி டென்ஷன்ல இருந்து நம்ம ஹீரோயினுடைய அண்ணன் அந்த ஆளுங்களை போட்டு சம்மடி அடிக்கிறான். ஒரு பாட்டில வச்சு அவங்களுடைய மண்டையெல்லாம் உடைச்சு விட்டுட்டு அவங்க போலீஸ்க்கு கால் பண்ணேன்னு சொல்லிட்டு அந்த 4 பொறுக்கிங்க சொல்ல. ஆனா வந்துட்டு நம்ம கசின்காரன் நீங்க தான் வந்துட்டு ஃபர்ஸ்ட் வெயிட்டர் கிட்ட சண்டை போட்டிருக்கீங்க, இது சிசிடிவி ஃபுட்டேஜ்ல இருக்கு, நாங்க போலீஸ்க்கு கால் பண்ணா நீங்க தான் மாட்டுவீங்க அப்படின்னு சொல்ல அந்த 4 பொறுக்கிங்களே அங்க இருந்து கிளம்பிட்டாங்க. இப்ப காப்பாத்தின நம்ம ஹீரோயினுடைய அண்ணனை இந்த வெயிட்டர் பொண்ணு பாத்துக்கிட்டே இருக்க. இப்ப இவன் நல்லா குடிச்சிருக்கனால மறுபடியுமே வந்து பாத்தீங்கன்னா கார் டிரைவர் புக் பண்றான். அதுக்கு வந்தது அந்த வெயிட்டர் பொண்ணு தான். இப்ப அந்த வெயிட்டர் பொண்ணு கிட்ட உனக்கு அவ்வளவு பண கஷ்டமா, நீ ஏன் பார்ல எல்லாம் வேலை செஞ்சுட்டு இருக்க, நான் வேணா உனக்கு வந்துட்டு வேற ஒரு வேலை வாங்கி தரவான்னு சொல்ல. இல்ல நான் வேற எந்த மாதிரி வேலையும் பார்க்க மாட்டேன்னு சொல்ல. ஏமா நான் என்ன வேலைன்னே சொல்ல, அதுக்குள்ளே நான் வந்துட்டு தப்பான வேலை தான் வாங்கி கொடுப்பேன் நீ நினைக்கிறியான்னு கேட்க. இல்ல சார் அதெல்லாம் ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு சொல்ல. ஹீரோக்கு வந்துட்டு ஒரு ரெஸ்கியூடைய ஒரு அலாரம் அடிச்சிடுது. ஸோ அதனால ஹீரோடைய டீம்மேட்ஸ் எல்லாருமே ஒரு ஃபயர் நடக்கிற இடத்துக்கு போயிட்டாங்க. அது ஒரு கிராமத்தில் ஃபயர் ஃபுல்லாக நடந்துட்டு இருக்க போல இருக்கு. ஆக்சுவலி அந்த கிராமம் ஃபுல்லாகவே இருக்கிற வீட்டில் எல்லாமே அந்த இடத்து ஃபயர் ஃபுல்லாகவே பரவிடுச்சு. இதனால வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரிஸ்காக இருக்கு அந்த ஃபயர் வந்துட்டு அணைக்கிறதுக்கு. ஆனாலும் நம்ம ஹீரோ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி பொண்ணை காப்பாற்றி வெளியே கூட்டிட்டு வர. அந்த குட்டி பொண்ணுக்கு சுத்தமாக மூச்சு பேச்சே இல்லை. பத்தாதுக்கு அந்த குட்டி பொண்ணுடைய ஒரு டெடிபியர் வேற இருக்கு. அந்த டெடிபியரை கட்டி பிடிச்சிட்டே தான் அந்த வீட்டுக்குள்ள அந்த பொண்ணு இருந்துட்டாப்புல இருக்கு. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோக்கு அந்த பொண்ணுடைய நிலைமை தெரியாம ரொம்ப டென்ஷனாக இருக்கக்குள்ள கரெக்டாக அந்த இடத்துக்கு யூ வந்து நீ ஏன் இவ்வளோ ரிஸ்கான வேலையை வந்துட்டு சூஸ் பண்ணேன்னு சொல்ல. ஆமாப்பா உன்ன மாதிரி வந்துட்டு எங்க அம்மா அப்பாலாம் வந்துட்டு ரொம்ப பெரிய பணக்காரங்களாம் கிடையாது, நான் ஆர்மி டீம்ல சேரணும்னு நினைச்சேன், ஆனா இந்த இடத்துல வந்து ஜாயின் ஆயிட்டேன், இப்போ இருக்கிற வேலையாவது நான் ஒழுங்கா செய்யணும்ல அப்படின்னு சொல்ல. யூவுமே வந்துட்டு நம்ம ஹீரோவை சிரிச்சுக்கிட்டே பார்த்துட்டு இருக்கான். ஆக்சுவலி யூ வந்துட்டு ஒரு பணக்கார பையன், அது மட்டும் வந்து நமக்கே நல்லாவே தெரியும். ஸோ அது மட்டும் இல்லாம நம்ம ஹீரோயின் இருக்காங்க இல்லையா, அவங்க அந்த குட்டி பொண்ணுக்கு ஆப்ரேஷன்லாம் பண்ண வேணாம், கொஞ்ச நேரம் ஆக்சிஜன் கொடுப்போம், கண்டிப்பா வந்துட்டு இந்த பொண்ணு வந்துட்டு மறுபடியும் முழிச்சிடுவான்னு சொல்ல. ஆனா டாக்டர்ஸ்லாம் ஒத்துக்க மாட்டேன்றாங்க. இந்த பொண்ணுக்கு என்ன நடந்தாலும் அதுக்கு நான் வேணா பொறுப்பேற்றுக்கிறேன், இந்த பொண்ணுக்கு வந்துட்டு ஆப்ரேஷன்லாம் எதுவும் பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயின் மற்ற டாக்டர்ஸ் கிட்ட எல்லாத்தையுமே சொல்ல. ஸோ இப்போ அந்த சீஃப் டாக்டர் இருக்கார் இல்லையா, அதாவது சீஃப்ன்றது யாருன்னா நம்ம ஹீரோயினுடைய மேலதிகாரி. ஸோ அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஹீரோயின் கிட்ட பரவாயில்ல நீ எடுத்த டிசிஷன் கரெக்ட் தான், இந்த பொண்ணுக்கு வந்துட்டு சர்ஜரிலாம் எதுவும் தேவையில்லைன்னு சொல்ல. ஹீரோயின் ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா இந்த சீஃப் டாக்டர் வந்துட்டு ரிசர்ச் டீம்ல சேர்த்துக்காதனால ஹீரோயினை திட்டிருப்பாரு. ஆனா இப்போ தான் எடுத்த டிசிஷன் கரெக்ட்ன்றதுனால ஸோ டாக்டரே வந்துட்டு பாராட்டிட்டு போறது நினைச்சு ஹீரோயின் சந்தோஷப்படுறாங்க. ஹீரோவுக்கு மெசேஜும் பண்றாங்க அந்த பொண்ணு இப்போ ஓகே அப்படின்னு சொல்ல. ஹீரோ வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நார்மல் ஆயிடுச்சான். ஸோ இப்போ மறுபடியும் நம்ம யூ வந்து நம்ம ஹீரோ கிட்ட அந்த குட்டி பொண்ணுடைய அப்பா இறந்து போயிட்டாங்களா, அம்மா வந்துட்டு ஏதோ ஒரு பணக்காரனை பார்த்து ஓடி போயிட்டாங்களா, பாவம்ல அந்த பொண்ணெல்லாம் எதுக்கு தான் இந்த மாதிரி குழந்தைங்களை பெற்று போட்டுட்டு இந்த மாதிரி அப்பாங்கெல்லாம் பண்றாங்களோ அம்மா அப்பாங்கெல்லாம் பண்றாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த குட்டி பொண்ணை பத்தி நம்ம யூ ஹீரோ கிட்ட சொல்ல. ஹீரோக்கு அவனுடைய லைஃப்ல நடந்ததான் ஞாபகம் வருது. ஆக்சுவலி ஹீரோ வந்து பாத்தீங்கன்னா அவங்க அம்மாவை பார்க்க போயிருப்பான். அதாவது மறைஞ்சு நின்று ஒரு இடத்துல பார்த்துட்டு இருக்க ஹீரோவுடைய அம்மா வந்துட்டு ஒருத்தவங்க கூட ஓடி போனாங்க இல்லையா, அவனுடைய குழந்தைய இவங்க பார்த்துட்டு இருப்பாங்க. ஆனா அவனா கொஞ்சம் கூட இவங்களை மதிக்கவே மாட்டான். அதனால் வந்துட்டு அவங்க பின்னாடியே வந்து அந்த குழந்தையை பார்த்துக்கிறதுக்காக இவங்க போவேன். இதெல்லாம் பார்க்குற நம்ம ஹீரோக்கு தனக்கு கிடைக்க வேண்டிய பாசம் வேற ஒரு பையனுக்கு கிடைக்குதுன்னு சொல்லிட்டு சின்ன வயசுல அழுதுருப்பான். இதெல்லாம் நம்ம ஹீரோ நினைச்சு பார்த்துட்டு இருக்க. ஹீரோயின் கிட்டேயும் வந்து மீடியாக்காரங்களாம் அதை தான் கேட்குறாங்க. அந்த குட்டி பொண்ணுடைய அம்மா வந்துட்டு அந்த குட்டி பொண்ணை விட்டுட்டு போயிட்டாங்க இல்லையா, அந்த குட்டி பொண்ணுடைய அம்மாவுக்கு ஏதாவது சொல்லணும்னு நீங்க நினைக்கிறீங்களான்னு கேட்க ஹீரோயின் இந்த மாதிரி வந்துட்டு அம்மா அங்க விட்டுட்டு போறதுக்கு அந்த பசங்க பாவம் இந்த மாதிரி பெத்துக்காமலே இருந்திருக்கலாம், இந்த மாதிரி அந்த குட்டி பொண்ணு அவங்க அம்மா கூட இல்லாம இருக்கிறதே இப்போ வந்துட்டு நல்லதுன்னு சொல்ல. ஹீரோ நம்ம ஹீரோயினை தூரமா நின்று பார்த்து சிரிச்சிட்டு இருக்கான். சோ இப்போ நம்ம ஹீரோயினுக்கு காஃபி எல்லாம் கொண்டாந்து கொடுங்க. ஹீரோயின் என்ன புதுசா காஃபி எல்லாம் கொண்டாந்து கொடுக்குறேன்னு சொல்ல. இல்ல அந்த குட்டி பொண்ணு அந்த ஃபயர்லயே அந்த வீட்டுல மாட்டிக்கிட்டது காரணம் ஒரு டெடிபியர் பொம்மை தான், அந்த டெடிபியர் பொம்மை அந்த குட்டி பொண்ணுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன், இந்த டெடிபியர் பொம்மையை கொடுத்துருன்னு சொல்லிட்டு ஹீரோ ஒரு பொம்மையை கொடுக்க. ஹீரோயினும் போயிட்டு அந்த பொம்மையை கொடுக்குறாங்க. ஸோ ஹீரோயின் அந்த குட்டி பொண்ணு கிட்ட விளையாடிட்டு இருக்க. ஹீரோ மறுபடியும் ஒரு ஃபிளாஷ்பேக் யோசிச்சு பார்க்குறான். ஆக்சுவலி நம்ம ஹீரோவும் ஸ்கூல் படிக்கிறப்ப ஹீரோயினை கூப்பிட்டுக்கிட்டு அவங்க அம்மாவை பார்க்கலான்னு வந்திருப்பான். ஆனா ஹீரோவுடைய அம்மா ஹீரோ பார்த்துமே வந்து பார்த்தீங்கன்னா இக்னோர் பண்ணிட்டு போயிருப்பாங்க. இதனால நம்ம ஹீரோ இவங்க என்னுடைய அம்மாவே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ ரொம்ப அழுதுருப்பான். ஹீரோயின் அப்ப என்ன பண்றதுன்னு தெரியாம ஹீரோ ரொம்ப சோகமா இருக்கான்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட இருக்க காசை கொடுக்க. நம்ம ஹீரோ பணத்தால வந்துட்டு எல்லாத்தையும் வாங்க முடியாது, பாசம் இந்த மாதிரிலாம் வாங்க முடியாது, சில பல பொருட்கள்லாம் இருக்குன்னு சொல்ல. ஹீரோயின் எனக்கு அதை பத்தி எல்லாம் தெரியாது, எங்க அம்மா எப்பயுமே பணத்தை வச்சு வந்துட்டு எல்லாத்தையும் வாங்கிடலான்னு சொல்லுவாங்க, பணம் கொடுத்ததுக்கு ரொம்ப சாரின்னு சொல்லிட்டு ஹீரோ கிட்ட சொல்லியிருப்பாங்க. இப்போ அந்த பிளாஷ்பேக் முடிய நம்ம ஹீரோ வந்து பாத்தீங்கன்னா ஹீரோயின் கிட்ட பேசிட்டு இருக்க. ஹீரோயின் இந்த வீக்கெண்ட் ஃப்ரீயா வெளியே போலாமா அப்படின்னு கேட்க. ஹீரோவும் ஓகேன்னு சொல்லிடுறான். ஆனா இந்த நேரத்துல நம்ம ஹீரோயினுக்கு அவங்க அம்மா கால் பண்ணி வீக்கெண்ட் வந்துட்டு நீ வீட்டுக்கு வந்துரு, ஏன்னா வந்துட்டு இந்த யூ இருக்கான் இல்லையா அவனுடைய அம்மா உன்னை பார்க்கணும்னு சொன்னாங்கன்னு சொல்ல. ஹீரோயின் அம்மா எனக்கு இஷ்டம் இல்லமான்னு சொல்ல, நீ வீட்டுக்கு வரேன்னு சொல்லிட்டு அவங்க காலை கட் பண்ணிடுறாங்க. ஹீரோயின் ஹீரோ கிட்ட வந்து சாரி என்னால அவங்க கூட வெளியே போக முடியாதுன்னு சொல்ல. உங்க அம்மாவுடைய போன் வந்தவொடனே நான் புரிஞ்சுக்கிட்டேன், சரி நான் கிளம்புறேன்னு சொல்லிட்டு
சொல்லிட்டு ஹீரோ அங்க வந்து கிளம்பினா ஹீரோயின் இப்ப அவங்க அம்மாவை பார்க்க போவேன். யூவோடைய அம்மாவுக்கு நம்ம ஹீரோயினை ரொம்ப பிடிச்சு போச்சு. இன்னொரு பக்கம் வந்துட்டு நம்ம ஹீரோயினுடைய அப்பாவுக்கு யூவோ ரொம்ப பிடிச்சு போயிடுச்சு. ஸோ ரெண்டு ஃபேமிலியுமே பேசிக்கிறாங்க, ரெண்டு பேருக்குமே கல்யாணம் பண்ணி வச்சுக்கிறத பத்தி ஸோ பேசிட்டு இருக்கேன். ஸோ ஹீரோயினும் யூவும் வந்து பாத்தீங்கன்னா தனியா மீட் பண்ணி பேசிக்கிறாங்க. ஸோ ஹீரோயினுக்கு இந்த மேரேஜ்ல இஷ்டம் இல்லை இல்லையா, அந்த மாதிரி நம்ம யூக்குமே வந்துட்டு ஆக்சுவலி வந்துட்டு இந்த மேரேஜ்ல இஷ்டம் இல்லை போல இருக்கு. அவங்க அம்மா அப்பாவுடைய கட்டாயத்தில் தான் இவனுமே கல்யாணம் பண்றதுக்காக தான் வந்திருக்கான் போல இருக்கு. ஸோ இப்போ நம்ம ஹீரோயினை பார்த்தோன்னே நீ யாரையாவது லைக் பண்றியான்னு கேட்க ஹீரோயினும் ஆமா அப்படின்னு சொல்ல, சரி இந்த நிச்சயதார்த்தம் வந்துட்டு ஸ்டாப் பண்றதுக்கு நான் ஒரு ஐடியா பண்றேன், நீ ஒன்றும் கவலைப்படாதுன்னு சொல்லிட்டு எல்லாரும் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கிறப்ப இவன் என்ன பண்ணா வேணும்னே நம்ம ஹீரோயினுடைய அம்மா அப்பா கேட்கிற கேள்விங்க எல்லாத்துக்குமே எடக்கு முடக்கா ஆன்சர் பண்ணிட்டு இருக்கான். இதை பார்த்து யூடைய அம்மா கடுப்பாவறாங்க, ஏன்டா இந்த மாதிரி ஆன்சர் பண்ற அப்படின்னு கடுப்பாவ. இப்ப யூடைய ஃபேமிலி எல்லாம் சாப்பிட்டுட்டு போனதுக்கு அப்புறமா ஹீரோயினுடைய அம்மா அப்பாவுக்கு நம்ம யூவை பிடிக்கல, ஏன்னா அவன் எடக்கு முடக்கா ஆன்சர் பண்ணியிருப்பான் இல்லையா, அந்த பையன் என்னமோ நம்ம பொண்ணுக்கு செட் ஆவான்னு நமக்கு தோணல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பேசிட்டு இருக்க. ஹீரோயின் இதெல்லாம் கேட்டுட்டு சந்தோஷமாய் வெளியே வர ஹீரோயினுடைய அண்ணனும் உட்கார்ந்துட்டு இருக்கான். ஆனா ஹீரோயின் அவங்க அண்ணனை பார்த்து பேசாமலே போயிடுறாங்க. இப்ப நம்ம ஹீரோயின் அவங்க கசினுடைய பாருக்கு போயிட்டு இருக்காங்க. இப்ப கசின்காரன் உனக்கும் உங்க அண்ணனுக்கும் ஏதாவது சண்டையா, ஏன்னா வந்துட்டு உங்க அண்ணன் நேற்று ராத்திரி வந்துட்டு நேற்று செம்மையா குடிச்சிட்டா, அது மட்டும் இல்லாம பார்ல வர வந்துட்டு ஒரு சின்ன சண்டை வேற ஆயிடுச்சு அப்படின்னு ஹீரோயின் கிட்ட சொல்ல ஹீரோயின் ஓ அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ பத்தி யோசிக்க நம்ம ஹீரோவும் ஹீரோயினை பத்தி யோசிச்சுட்டு இருக்க. இப்படியே இந்த பார்ட் முடியுது. இதுக்கப்புறம் எபிசோட் இன்னும் ரிலீஸ் ஆகல. ரிலீஸ் ஆனோடனே கண்டிப்பா நான் அப்லோட் பண்றேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.